Hi guys, welcome to all. So இன்னைக்கு இந்த செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல வரக்கூடிய முக்கியமான யூனிட் சோ அத யூனிவர்ஸ் அண்ட் சோலார் சிஸ்டம் பார்த்துட்டு இருந்தோம். சோ அதுல யூனிவர்ஸ் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல முடிச்சாச்சு. இப்போ சோலார் சிஸ்டம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஏன் இது ரெண்டையும் பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பேசிக் இன்ட்ரோ அப்படின்றது நமக்கு அந்த செஷன்ல கிடைக்கும். சோ அதோட கண்டினியூட்டியா அந்த சோலார் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இண்டிவிஜுவல் பிளானட்ஸை பத்தி இதுல பார்க்க போறோம். சோ அதுக்கு ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சூரியனை பத்தி படிக்க போறோம். ஓகேவா? சோ கவனிங்க, அதாவது சூரிய குடும்பம், தட் இஸ் கால்ட் சோலார் சிஸ்டம். சோ சோலார் அப்படின்ற சொல் சூரிய கடவுளை பொருள்படக்கூடிய ஒரு சொல். அதாவது சோலார் அப்படின்னா சூரிய கடவுள் அப்படின்றது பொருள். சோல் அப்படின்ற வார்த்தை நல்லா கவனிங்கப்பா. இந்த லத்தீன் மொழி சொல், கிரேக்க மொழி சொல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. இந்த சோலார் அதாவது சோலார் சிஸ்டம் சொல்லியாச்சு, சூரிய குடும்பம். இதுல இந்த சோலார் அப்படின்றது சூரிய கடவுள், இந்த சூரிய கடவுளை பாயிண்ட் பண்ணக்கூடியது அப்படின்னு மீன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். என்ன பண்ணுது? இந்த சோலார் அப்படின்ற வார்த்தை சூரிய கடவுளை பாயிண்ட் பண்ணுது. அதுல நீங்க பார்க்கும்போது இது எந்த மொழியிலிருந்து உருவாக்கப்பட்ட சொல்? எந்த மொழியிலிருந்து உருவாக்கப்பட்ட சொல் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோல் அப்படின்னு சொல்லக்கூடிய லத்தீன் வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. சோலார், சோல்னு சொல்லக்கூடிய லத்தீன் வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது சோலார். இது சூரிய குடும்பம் பொறுத்த வரைக்கும் சுமார் 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்பு உருவானது சூரிய குடும்பம். எவ்வளவு வருடங்களுக்கு முன்பு உருவானது? சூரிய குடும்பம் 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்பு உருவானது. சூரிய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்றும் 8 கோள்கள் இருக்கு. இந்த 8 கோள்கள் இல்லாம குறுங்கோள்கள், துணைக்கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள், விண்கற்கள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் சூரிய குடும்பம். ஓகே, சூரியன் மற்றும் 8 கோள்கள், குறுங்கோள்கள், துணைக்கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள் மற்றும் விண்கற்கள், இது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணதான் சூரிய குடும்பம். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் எப்படி பிணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டிருக்கு. சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் எதனால் பிணைக்கப்பட்டிருக்கு? ஈர்ப்பு விசையினால் பிணைக்கப்பட்டிருக்கு. ஓகே, சோ கவனிங்க இங்கிலீஷ்ல. சோ இந்த சோலார் அப்படின்ற வேர்ட், the word solar is derived from the Latin word soul. The meaning of soul is a sun god, அதாவது சூரிய கடவுள். The solar system is believed to have formed about 4.5 billion years ago. இது சோலார் சிஸ்டம், சூரிய குடும்பம் அப்படிங்கிறது 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்பு தோன்றியதாக கருதப்படுகிறது. சரியா கைஸ்? இந்த செஷன்ல நம்ம இங்கிலீஷ்லயும் எக்ஸ்பிளைன் பண்றோம், அதே சமயம் தமிழ்லயும் சொல்றோம். அப்படின்னும் போது ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் கண்டென்ட் அண்ட் கீவேர்டு எல்லாமே தெரிய வருவதனால, அதே போல நம்ம ரிப்பீட்டடா தெளிவா சொல்றதுக்கான காரணம் உங்களுக்கு இந்த செஷன் பார்க்கும் போதே உங்களுக்கு என்ன ஆயிருக்கணும்? ஸ்டோர் ஆயிடணும் உங்களோட பிரெயின்ல, அப்படியே கேப்சர் பண்ணிடணும். திரும்ப எடுத்து பார்க்கறது ரீகாலா தான் இருக்கணுமே தவிர ரீடா இருக்கக்கூடாது. ஸோ அதுல தெளிவா இருந்துக்கோங்க. நம்மளோட செஷன்ஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு ரீகாலா தான் இருக்கணும், ரீடா இருக்கக்கூடாது. அப்போ உங்களோட கான்சென்ட்ரேஷனை ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்து முழுக்க முழுக்க கவனமா பாத்தீங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயம். ஓகே, so listen guys, the solar is a word that's derived from Latin word. அந்த வார்த்தை லத்தீன் வேர்ட்ல இருந்து வந்துச்சு. The solar system அப்படின்றது is believed to have formed about 4.5 billion years ago. Okay, so after that the solar system is consist of என்னெல்லாம் இருக்கு உள்ள? Okay, sun and 8 planets, asteroids and subplanets, comets, asteroids and meteors. So இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த சோலார் சிஸ்டம். It is a system bounded by gravity. இந்த சிஸ்டம், இந்த அமைப்பு, இந்த குடும்பம் அப்படின்றது ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டிருக்கு. சரியா? நெக்ஸ்ட் திங், இந்த சூரிய குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோள்களா பார்ப்போம். இதுல முதலாவதாக நம்ம பார்க்கறது சூரியன். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் அதோட தன்மை நம்ம அழகா ஸ்டோரியா பார்க்கலாம். கவனிங்க, சூரியன் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு மிகப்பெரிய விண்மீன் தான்.
ஏன் இதை மிகப்பெரிய விண்மீன் சொல்றோம்? ஆல்ரெடி என்ன படிச்சோம்? லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருந்தோம் இல்லையா? சூரியன் அப்படின்றது அதுக்குள்ள எத்தனை பில்லியன் புவியை அடக்கக்கூடியது? ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது லாஸ்ட் கிளாஸ்ல நடத்தின ஒரு பாயிண்ட். ஸோ அந்த கண்டென்ட் அப்படிங்கிறது லாஸ்ட் கிளாஸே சொல்லியாச்சு. ஒரு சூரியன் எத்தனை புவிகளை தன்னகத்தை அடக்க முடியும்? ஸோ அதுதான் கேள்வி. அதற்கான ஆன்சர் அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கவனிங்க, அடுத்த விஷயம், மிக அதிகமான வெப்பம். சூரியனால நல்லாவே நமக்கு தெரியும், வெயில் அதிகமா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? வெப்பம், வெப்பக்காற்று, வெப்ப கதிர்வீச்சு. ஸோ அதே போல இது சுழலக்கூடிய ஒரு வாயு பந்து. இது சுழலக்கூடிய ஒரு வாயு பந்து, அளவுல பெருசு, இதோட ஹீட் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இது சூரியனை பொறுத்த வரைக்கும் முக்கால் பங்கு ஹைட்ரஜனாலையும் 1/4 பங்கு ஹீலியமாலையும் ஆனது. சூரியன்ல 2 வாயுக்கள் இருக்குமா? ஒன்னு ஹைட்ரஜன், another one is ஹீலியம். ஹீலியம் அப்படின்றது 1/4%. ஸோ இது அப்படியே 3 மடங்கு, ஹீலியத்தை விட 3 மடங்கு ஹைட்ரஜன் சூரியன்ல இருக்கு. சரியா? ஸோ அடுத்து கவனிங்க, அதிக அழுத்தத்துல ஹைட்ரஜன் அணுக்கள் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இணைந்து ஹீலியம் அணுக்களா மாறும். ஆல்ரெடி 1/4 பங்கு அங்க ஹைட்ரஜன் தான் இருக்கு. இந்த ஹைட்ரஜன் அதிகமான பிரஷருக்கு உட்படும் போது ஹீலியம் அணுக்களா மாறும். இந்த ஹீலியம் அணுக்களா ஹைட்ரஜன் மாறுற இதுதான் நம்ம என்ன சொல்றோம்? அணுக்கரு இணைவு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? சோ இது பெருமளவு என்ன ஆகுது? ஆற்றல், ஒளி மற்றும் வெப்ப வடிவுல உருவாக்கப்படுது. இந்த அணுக்கரு இணைவு அப்படிங்கிறது ஆற்றலாவும் வெப்பமாவும் உருவாகுது. இந்த ஆற்றல்னாலதான் இந்த சூரியன் ஒளிருது. இந்த ஹீலியத்தோட இணைவு, அணுக்கரு இணைவு அப்படின்றது நடக்கலைன்னா இங்க சூரியன் ஒளிராது. ஓகே, அது ஒளிர்றதுக்கான காரணமே இந்த அணுக்கரு இணைவு தான். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ஹீட் ப்ரொவைட் பண்ணக்கூடியது இந்த சூரியன். சூரிய மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோ, த மையம் அப்படின்னு சொன்ன, சென்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சூரியனை தான் சொல்லுவோம். ஓகே, சோ அதோட வலிமை வாய்ந்த ஈர்ப்பு விசையினாலதான் மற்ற எல்லா பொருட்களையும் கோள்களையும் என்ன பண்ணிருக்கு, எந்த ஒரு சிதைவுற்ற பொருளா இருந்தா கூட சூரியனை சுத்தி வர்றதுக்கு காரணம் அதோட ஈர்ப்பு புலம் தான். So each and every point is most important. எதையுமே மறக்க கூடாது. Listen guys, the sun is a medium sized galaxy. Okay, so it is a spinning ball of gas, அதாவது வாயுவால் நிரப்பப்பட்ட பந்து. Next thing, it has some gases, the 3/4 of hydrogen and 1/4 of helium gas. It is a million times larger than Earth. புவியை விட பெரியது. At high pressure, the hydrogen atoms, அதிகமான அழுத்தத்துல ஹைட்ரஜன் அணு அப்படின்றது combine to form a helium atoms. Okay, this phenomenon called the nuclear fission. இதுதான் அணுக்கரு இணைவு அப்படின்னு சொல்லுவோம். It produces a large amount of energy in the form of light and heat. இந்த இணைவின் போது ஆற்றல் வெளிப்படுது. எப்படி? ஒளியாகவும் வெப்பமாகவும் வெளியிடுகிறது. சரியா? அதே போல by this energy the sun shines. இந்த எனர்ஜியால தான் சூரியன் அப்படின்றது ஒளிருது. சரிங்களா? It provides a warmth. Sun is located at the center of solar system. சூரிய குடும்பத்தோட மையத்தில் அமைஞ்சிருக்கிறது சூரியன். சரியா? So other solar objects due to its stronger gravitational field. சூரிய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா காம்போனன்ட்டும் இணைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த சூரியனோட ஈர்ப்பு விசை தான். சரியா? கிளியர்? நெக்ஸ்ட் திங், உட்புற கோள்கள் மற்றும் வெளிப்புற கோள்கள். ஸோ அதை பத்தி பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பிளானட்ஸ் எத்தனை இருக்கு? 8ன்னு சொன்னோமா? ஸோ 8ல ஃபர்ஸ்ட் திங் மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், ஓகே, ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன். ஸோ இந்த 8 கோள்கள் தான் நம்மளோட சூரிய குடும்பம், அதாவது சோலார் சிஸ்டம்ல இருக்கக்கூடியது. கிளியர்?
ஸோ இதை பற்றி இன்னும் டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் சூரிய மண்டலத்துக்கு உட்புறத்தில் வரக்கூடிய கோள்கள். ஸோ உட்புறம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 4 கோள் இருக்குமா? நல்லா கவனிங்க கைஸ், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மறக்கக்கூடாது. நம்ம செஷன் முடிஞ்சு நீங்கள் ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரீகாலாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் டைமே நீங்கள் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்கள் பிரெயின்குள்ளே ஃபிட் பண்ணிடணும். ஓகே, ஸோ இது வந்து முழுக்க முழுக்க போட்டி நிறைந்த ஒரு உலகம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய போட்டிகள் வந்துடுச்சு. ஸோ கவனிங்க, சூரிய மண்டலத்தோட உட்புறம் பற்றி பார்க்குறோம். அந்த உட்புறத்தில் காணக்கூடிய கோள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4. 1 புதன், மற்றொன்று வெள்ளி, பூமி மற்றும் செவ்வாய். இந்த 4 கோள்களையும் நம்ம என்ன சொல்லுவோம்? உட்புற கோள்கள். சூரிய மண்டலத்தை 2ஆக பிரிக்க போகிறோம். 1 வெளிப்புறம், மற்றொன்று உட்புறம். இந்த உட்புறத்தை பொறுத்த வரைக்கும் 4 கோள் இருக்கு. 1 புதன், செவ்வாய், பூமி, வெள்ளி. ஓகே, ஸோ செவ்வாய்க்கிழமையும் வந்துருச்சு, வெள்ளிக்கிழமையும் வந்துருச்சு. அதே போல் நம்ம இருக்கக்கூடிய பூமியும் வந்துருச்சு. இன்னொரு டயலாக் ஒன்று சொல்லுவாங்க, என்னது? புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காது, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்லக்கூடிய ஸ்பெஷலைஸ்டான நாள் புதன். ஸோ இது நீங்கள் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கிழமைகள் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான நாள். வாரத்தில் 3 நாட்கள் ரொம்பவே ஸ்பெஷல். 1 புதன், வெள்ளி, செவ்வாய். இந்த 3 நாளுமே ஸ்பெஷல் தான். ஸோ பக்திமயமாக இருப்பாங்க நிறைய பேர். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம வாழக்கூடிய பூமி, இது எல்லாமே சூரிய மண்டலத்தோட உட்புறம். ஓகே, ஸோ இதை தொடர்ந்து புறப்பரப்பு, இதோட இந்த கோள்களோட புறப்பரப்பு அப்படின்றது திண்ம பாறையால் ஆனது. உட்புற கோள்களோட புறப்பரப்பு எதனால் ஆனது? திண்ம பாறையால் ஆனது. ஓகே, ஸோ இந்த மேலோடு திண்ம பாறையால் ஆயிருக்கு. ஸோ இதனால தான் என்ன சொல்றாங்க? நீலம் நிறம் சார்ந்த கோளா இருக்கு, அல்லது பாறை கோள்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஹார்டா இருக்கு, திண்ம நிலையில இருக்கு. ஸோ அதனால இத நிலம் சார்ந்த கோள்கள், நீளம் கிடையாது, நிலம் சார்ந்த கோள்கள் அல்லது பாறை கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? உட்புறம் பொறுத்த வரைக்கும் 4 கோள்கள் தான். அந்த 4 கோள்களும் திண்மமா இருக்கு. ஸோ அதனால அதை நிலம்சார் கோள்கள் அல்லது பாறை கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வெளிப்புறம். இந்த வெளிப்புறம் அப்படின்னு எடுக்கும் போது ஒப்பீட்டளவுல சூரியனை சுற்றி வரக்கூடிய கோள்கள் தான். ஸோ அந்த வெளிப்புற கோள்கள்ல எதெல்லாம் வருது? வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். ஸோ இந்த 2 வீக் டேஸ்ல வரக்கூடிய கோள்கள், அதாவது அந்த பேர்ல வரக்கூடிய கோள்கள் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன். ஸோ இந்த 4மே வெளிப்புற கோள்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த வெளிப்புற கோள்கள் எதனால் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாயுக்களால் ஆனது. என்னென்ன வாயுக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான், ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் தான் இதுல அதிகமா இருக்கும். ஓகே, ஸோ இந்த வாயு பொருட்கள் கொண்ட கோள் அப்படிங்கறதுனால இதை வாயு கோள் அப்படின்னு சொல்றோம். ஸோ 4 வெளிப்புற கோள்களும் வளையங்களை கொண்டிருக்கும். இந்த வியாழனுக்கும் வளையம் இருக்கும், சனிக்கு வளையம் இருக்கும், யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் இந்த 2க்குமே, அதாவது இந்த 4 வெளிப்புற கோள்களும் வளையங்களை கொண்டுள்ளது, வாயுக்களால் ஆனது. சரியா? இது வந்து ஒரு டிஃபரன்சியேஷனா வச்சுக்கோங்க. வெளிப்புற கோள்கள் வளையம் இருக்கும், உட்புற கோள்கள்ல வளையம் இருக்காது. ஓகே, சோ இந்த வளையங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பனியால் மூடப்பட்ட ஒன்று. கிளியர்? Guys, in English, listen. Interior of solar system. The 4 planets, Mercury, Venus, Earth and Mars, the found in the inner solar system. So, inner solar system இருக்கக்கூடிய 4 கோள்கள் அப்படின்னா Mercury, Venus, Earth, Mars. சரியா? They are called terrestrial planets or rocky planet. ஓகே, ஸோ இதை வந்து பாறை கோளங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகாஸ் தியர் அவுட்டர் சர்ஃபேஸ் இஸ் கன்சிஸ்ட் ஆஃப் ராக்கி கிரஸ்ட். ஸோ பாறைகளால் ஆனது, அதனால இதை பாறை கோளம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் அவுட்டர் சோலார் சிஸ்டம். Jupiter and Saturn are the relatively slow orbiting planets of the outer solar system. Okay, Uranus and Neptune are known as the outer planets.
இந்த அவுட்டர் சோலார் சிஸ்டம்ல வரக்கூடியது ஜூபிட்டர், சாட்டர்ன், நெப்டியூன், யுரேனஸ். ஸோ இவங்க 4 பேர் வருவாங்க. ஓகே, அந்த 4 they have very dense atmosphere filled with the hydrogen and helium and other gases. இந்த வாயுக்களால் நிரப்பப்பட்டது. That's why it's called as gas giants and gas plants. Okay, gas planets அப்படின்னு சொல்லுவோம். கேஸால டம்ப் பண்ணப்பட்டிருக்கு, அதனால இதை கிளாஸ் பிளானட் அப்படின்னு சொல்றோம். These 4 outer planets also have a right. In the 4, அதாவது these 4 outer planets have a rings, but the inner planets doesn't have rings. Clear? Guys, the outer solar system have 4 planets. One is Jupiter, another one is Saturn, and next thing Uranus, next thing Neptune. Okay, these are 4 is called as outer solar system. Okay, they have very dense atmosphere filled with the hydrogen and helium and other gases. Okay, the outer solar system has 4 planets. They are filled in, okay, they are filled with hydrogen and helium and any other gases. So that's why it's called gas planets. Clear? And the 4 outer solar planets has rings, but the inner planets doesn't have rings. Okay, there is no rings, but outer planets has rings. These rings are consisters of ice covered rock particles. Okay, so பனி மூட்டங்கள், இந்த பனி மூட்டங்களால இது மூடப்பட்டிருக்கு. Clear? Guys, in this session we had saw about a sun and interior solar system and outer solar system. சூரியனை பற்றி பார்த்தோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய உட்புற சூரிய குடும்பம், வெளிப்புற சூரிய குடும்பம், அதில் வரக்கூடிய கோள்கள், அதை பற்றி பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.